Vilupuram Mavattam Kandamangalam Arasu Palliyil Kudipodaiyil Vandha Manavanai Thatti Ketta Thalaimai Aasiriyarin Mandaiyai Udaitha Sambhavam Appalliyil Paravarappai Yerpaduthiya Nilaiyil Andha Manavanai Palliyilirundhu Neekka Kalvithurai Mudivu Seithirukkirathu Kooduthal Vivarangalodu Inaindhirukkirar Seithiyalar Damodaran Damodaran Ungalidam Kooduthal Vivaram Vanakkam Sadhami Vilupuram Mavattam Kandamangalam Vallalar Arasu Melanilai Palli Indha Maligil Mandha Palliyil Padithu Varum Manavan Vignesh இவர் வந்து நேற்று காலை பள்ளிக்கு வந்த பொழுது அங்கிருந்த பள்ளி மாணவர்களை கடுமையாக திட்டி தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளான். இதனையடுத்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் சேவியர் சந்திரகுமார் என்பவர் தலைமை ஆசிரியர் அலுவலகத்துக்கு வர வைத்து அவரிடம் மாணவரிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளார். இந்த விசாரணையின் போது நடந்து கொள்கிறாய், ஒழுக்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், பள்ளியில் ஒழுக்கம் தான் முக்கியம் என அவருக்கு பல்வேறு அறிவுரைகளை தலைமை ஆசிரியர் கூறி வந்துள்ளார். இதில் ஆத்திரம் பெற்ற மாணவன் தலைமை ஆசிரியரை தலையில் தாக்கியுள்ளான். இதில் கையில் கூர்மையான ஆயுதம் வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்த ஆயுதத்தால் தலையில் அடித்தவுடன் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் சொட்டியுள்ளது. இதனையடுத்து உடனடியாக அவர் கண்டமங்கலம் காவல் நிலையத்திற்கு நேரே சென்று புகார் அளித்துள்ளார். முதல் கட்டமாக அவர் அரசு மருத்துவமனைக்கு சென்றும் சிகிச்சை பெற்று வந்தார். இதனையடுத்து இந்த மாணவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பள்ளி மேலாண்மை குழு சார்பில் கூறப்பட்டு வந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த மாணவனின் மீது ஒடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு பள்ளியிலிருந்து நீக்க நடவடிக்கை எடுக்க கூறி பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. பள்ளி கல்வித்துறை சார்பில் இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து தற்போது அந்த மாணவன் பள்ளியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளான். மேலும் இந்த மாணவனின் படிப்பு வீணாக கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் இந்த தலைமை ஆசிரியர் பள்ளியிலிருந்து நீக்காமல் பள்ளி வேறொரு பள்ளிக்கு மாற்ற தற்போது உத்தரவு போட்டுள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. கேமரா ரெடி ஆன் ஹேண்ட் தமிழ் செய்திகளில் புதிய அடையாளம் காலை பொழுதில் புதிய அங்கம் செய்தி வழங்குவதில் உலகத்தரம் இணைந்திருங்கள் காலை 6 மணியிலிருந்து உங்கள் நியூஸ் தமிழோடு